எவ்வளோ அழகாக இருக்குது மலைகள். ஏழுமலையானை தரிசிக்க அழகான பாதைகள். அங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் திருப்பதி மலை. இதெல்லாம் திருப்பதி மலை தாங்க சார் எல்லாமே. ஹாய் ஹலோ travelblogger, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் தான் பார்த்திபன். நீங்கள் வீடியோ பார்க்க போகிறோன்னாக்கா நம்ம லாஸ்ட்டாக பார்த்த திருப்பதி விலாகோட கண்டினியூடியாக தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க பியர்ஸுக்குள்ளே போயிடலாம். Where is bike parking? Where is bike parking? Oh, this is there available. பைக் பார்க் பண்ணுறது எங்கன்னே தெரில, பெரிய மிச்சம் ஆகுது. வாவ், நாவல் பழம் காய்ஸ், நாவல் பழம் இருக்குது, நாகப்பழம். வா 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 வா, அடிக்கிறோம் பிடிக்கிறோம் சாப்பிட்றோம் இப்போ நாகப்பழத்தை. ஓகே காய்ஸ், காணிப்பக்கம் கணேசா கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கணேச கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா மொபைல் உள்ள அலௌட் இல்லை, வெளியும் ஃபோட்டோ பிடித்துக்கு அலௌட் இல்லை. இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுற எல்லாருமே கான்ட்ராக்ட் பேஸில் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அதனால வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கும் சுத்தமாக அலௌட் இல்லை இந்த இடத்துல. இங்கே தான் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் கவுண்டர். நம்ம லக்கேஜ் எல்லாம் இங்கே கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு வருவோம். மிகவும் அற்புதமாக இந்த கோயில் இது. யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த இருக்குது கோயில் உள்ள, இன்னும் 2-3 மாதம் சுட்டுவாங்க, இன்னும் வேற லெவலில் இருக்கும். மிகவும் சிறப்பான கோயிலுங்க இது. காணிப்பாக்கம் கோயில் பார்த்துட்டோம், கரெக்டாக 1/2 hourல பார்த்துட்டோம். அடுத்து டைரெக்டாக திருப்பதி போயினே இருக்க வேண்டியதான் காய்ஸ். சோடா குடிச்சிட்டு போயிடுவோம். காணிப்பா கூட்டு கிளம்பியாச்சு, நேரம் திருப்பதிக்கு போகணும். போய்க்கு நேரம் வேண்டியதான் காய்ஸ். எப்படியோ ஃபாஸ்ட்டாக தரிசனம் ஆயிடுச்சு. மழை வேறு இறங்குது, வானம் மூடிக்கிச்சு, இப்பயே பிளாக் ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சா அவ்வளோ சீக்கிரம் ரூம் எடுத்து தங்கினோம். இப்போ நாளைக்கு தான் தரிசனம் இல்லையா, அதனால் ரூம் எடுத்து தங்கிட்டு நாளைக்கு காலையிலேருந்து திருப்பதிக்கு போய் மொட்டைலாம் அடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு உடனே ரிட்டன் ஊருக்கு கிளம்பணும் காய்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியோட ஜாயின் ஆகிட்டோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 65 கிலோமீட்டர் இருக்குது. அடித்து தூக்குவோம் இப்போ. இதாங்க செம்ம ரோடு காய்ச்சி, இது வேறு லெவலில் இருக்குது காய்ச்சி. இது என்ன ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது தெரியுமா, செம்ம பிளேஸ் இது. அப்பா எவ்வளோ லென்த் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதை போகும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. ரோடும் காலியாகவே இருக்குதா, செம்மையாக இருக்குது. புத்தா ரிவரா இது, புத்தா ரிவர்ன்றாங்க. ரிவரில் தண்ணியே இல்லை, ஸோ சேடு தான். இருக்கிற மலையெல்லாம் உடச்சிட்டாக்கா என்ன தான் பண்ணுறது பாருங்கள். மலையை உடச்சி எடுத்துன்னுக்குறாங்க, ஒரு மலையும் வைக்க மாட்டுறாங்க. இன்னும் மழை பெய்யும், மரங்களும் விட்றதில்ல, மலையும் விட்றதில்ல. அப்புறம் மழை வரல நடுவுருக்கு. பெங்களூர் சரௌண்டிங்கில் பெஞ்ச மழை இங்கே பெஞ்சிருந்தா எல்லாம் தண்ணி ஆகிருக்கும், தண்ணி போயிருக்கும் ஆற்றுலலாம். இங்கே தண்ணியே இல்லை பாருங்கள், மொத்தம் காஞ்சி போயிருக்கு. மழையே இல்லை, சும்மா மழை இறங்குது அவ்வளோதான், மழை வர்றதில்லை. முள்பாகல் வரைக்கும் கிளைமேட்டு சில்லுன்னு இருந்துச்சு, மழை பெய்கிற மாதிரியே. ஆந்திரா பாட்டுக்குள்ளே வந்தோம், மழை இல்லை, ஒன்றும் இல்லை. Love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up, it's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. காய்ஸ் பாருங்க, இது வரைக்கும் மழை வந்துக்குது, இதுக்கப்புறம் மழையே பாருங்க, காஞ்சி போயிருக்குது. வேற லெவலுக்கு இது பாருங்க. வா, வாட் ஏ பியூட்டிஃபுல் கிளைமேட் பார்த்தீங்களா. அப்படி ரோடு சென்டராகவே மழை பெஞ்சிக்குது, மழை பெய்யாமல் இருக்குது. வேற லெவலுக்கு இது பாருங்க, அது செமங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல பாருங்க அப்படியே காஞ்சி போயிருக்குது, மழையில சுத்தமாக தூரவே இல்லை. இந்த மாதிரி நிறைய அப்சர்வ் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி லாங் டிரைவில் பார்க்க முடியும் நம்ம போகும்போது. எங்கனாவது லோக்கல்லே பைக்கில் போனாலும் இல்லை எதில் போனாலும் தெரியாது, வண்டியில் போனாலும். இந்த லாங் டிரைவ் போகும்போது கரெக்டாக தெரியும், மழை பெய்யுறது ஒரு பக்கம், மழை பெய்யாது இருக்குது ஒரு பக்கம்ட்டு. திருப்பதி இன்னும் 54 கிலோமீட்டருங்க, இன்னும் 54 கிலோமீட்டர் இருக்குது திருப்பதிக்கு. எப்படி ஒரு 1 hour 3/4 hourல போயிட்டுவோம்னு நினைக்கிறேன். போயிட்டு ரூம் எடுத்துட்டு ஸ்டே ஆனாங்க. வா, வாட் ஏ பியூட்டிஃபுல் ரோடுங்க இதெல்லாம். எவ்வளோ அகலம் ரோடு பண்ணிக்கிறாங்க பாருங்க. அப்போட்டிலேருந்து 100 ஸ்பீட்லேயே வரேன். ரோடு ஃபுல்லு காலியாக இருக்குது காய்ஸ். வேற லெவல் டிரைவ் இந்த மாதிரி டிரைவ் பண்ணும்போது நேரம் வரைக்கும் வேற லெவல் ரோடு காய்ஸ். செம்மையாக இருந்துச்சு ரோடு. இந்த பக்கம் ரெடி பண்ணிருக்கிறாங்க ரோடும். என்ன மாதிரி ரோடு தெரியுமா, அப்பா இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல. ஃபுல்லு காலியாக இருக்குது. அவ்வளோதான், இங்கேருந்து சிங்கிள் ரோடு மாதிரி இருக்குது. ஏழுமலையானை தரிசிக்க அழகான பாதைகள். வா, பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. நிறைய இடத்துல மரவள்ளி கிழங்கு தோட்டம் இருக்குது. எவ்வளோ பெரிய மலை காய்ஸ். Shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything. வா,
இங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க ரோடு. கொஞ்சம் தூரம் தான் சிங்கிள் ரோடு. இங்கேருந்து வேறு லெவலுக்கு வச்சுருப்போம். அங்கே நிறைய கிராமங்கள் இருக்குது காய்ஸ். அதனால தான் ரோடு இன்னும் அகலப்படுத்தலை. எவ்வளோ கிராமங்கள் தெரியுமா? சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. ஓ மை காட். எல்லாமே வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மோல் வீடு. அதெல்லாம் உடச்சதெல்லாம் டபுள் ஆகும் இல்லையா? அதனால வில்லேஜ் அவுட்டரில் ரோடு ரெடி பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் காட்டு வழி பாதை. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக ஆகிற மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரோடு எல்லாமே வேறு லெவல் காய்ஸ். செம்மையாக இருக்குது. சித்திர மாவட்டம்னா இதாங்க மலைகளுக்கு பேர் போன ஊருங்க. இது வேற லெவலுக்கு இது பாருங்க. எல்லா மலையும் ஒரே கல் உருவான மலை பாருங்க எப்படி இருக்குது. திருப்பதி கிட்ட நெருங்க மலைகள் அதிகமா இருக்குது பாருங்க. ஒவ்வொரு மலைக்கும் ஒரு ஒரு ரசனைங்க. ஒரே கல் உருவா இருக்குது பாருங்க. எப்படி இருக்கும் பாருங்க அந்த மலை. யாராலையும் அந்த மலை மேலே ஏற முடியாது. அந்த மாதிரி இருக்குது பாருங்க. செமல வேற லெவலில் இருக்குது பாருங்க. ட்ராவல் பண்ணால் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி ட்ராவல் பண்ணுங்க. எல்லா அழகையும் ரசிச்சிங்கன்னே ட்ராவல் பண்ணணும். நான் நிறைய வாட்டி வந்திருக்கிறேன். ட்ரெயினில் தான் வந்திருக்கிறேன் திருப்பதிக்கு. ஒரே வாட்டி இல்லை, எல்லா வாட்டியும் ட்ரெயினில் தான் வந்திருக்கேன் திருப்பதிக்கு. ஒரு வாட்டி காலேஜ் போகும்போது வந்திருக்கிறேன். அதுவும் நைட் டைமில் வந்தோமா அவ்வளோ சரியாக தெரியல காசு. அப்போது இப்போ டேவில் வரும்போது சூப்பராக இருக்குது. இந்த மலையை பாருங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த மலை. அது உயரத்தில், அந்த மலை உயரத்தில் சின்னதாக ஒரு மரம் இருக்குது. அங்கே பெருசாக இருக்கும், உங்களுக்கு தெரியாது இந்த கேமராவில். பட் சூப்பராக இருக்குது. அது கண்ணில் பார்க்கும்போது வேறு லெவலுக்கு இருக்குது காசு. அது வாட் ஏ பியூட்டிஃபுல். அந்த கல் மலை அவ்வளோ பெரிய மரம் இருக்குதுன்னு ஆச்சரியமான விஷயம் தான். அதுதான் திருப்பதி மலை. இப்படி போயிட்டு இப்படி வரோம் நம்ம. இப்போ அங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் திருப்பதி மலை. இதெல்லாம் திருப்பதி மலை தான் காசு. அதெல்லாமே இப்போ அந்த மலை தான் நம்ம போனோம். இப்போது முன்னாடி போய்ட்டு எப்படியோ வழி இருக்குதான். போய் அந்த ரோடு வந்து அங்கே இண்டிலேருந்து அப்படி வரணும் காசு. அந்த மலை மேலே ஃபுல்லும் நடந்து போனால் திருப்பதி. நம்ம நடந்து போக போகிறதில்ல, பைக்கில் தான் பார்க்க போகிறோம். காலையில் போட்ட பெட்ரோலை காலி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பைக்கு 300 கிலோமீட்டர் வருது. இங்கேருந்து திருப்பதி கரெக்டாக 9 கிலோமீட்ரு. இதெல்லாம் விஜயவாடா ரூட்டு. இதான் பாய் திருப்பதி மலைங்க. லெஃப்ட்டில் பாருங்கள் திருப்பதி மலை. அப்படி போயிட்டு வரணும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் விஜயவாடா போயினே இருக்கும். இந்த பக்கம் மழையே இல்லை பழகுது சுத்தமாக. யாரும் சொன்னாங்க சம மழைன்னு திருப்பதியில். ஆனால் மழையே காணுமே. அதாங்க திருப்பதி லெஃப்ட் எடுக்கணும். இப்படிக்கா போய் ரூமில் ஆல்ட் ஆகணுமா. அதனால லக்ஷ்மிபுரம் சர்க்கிள் வே. இதான் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் தான் ரயில்வே ஸ்டேஷனு. இந்த ரோட்டில் ஹெல்மெட்டை போட்டு வண்டியை ஓட்டுறதுக்குள்ளே போதும் ஆகிடுது. தண்ணி மொத்தம் வேர்த்து கொட்டது மூஞ்செல்லாம். ஏப்பா என்ன டிராஃபிக்குங்கப்பா. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ரூம் எடுத்து தங்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா SLV பவன் என்ற ஒரு வெஜ் ஹோட்டல் இருக்குது. இந்த வெஜ் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருக்கும். சாப்பாடு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போ திருப்பதிக்கு வந்தாலும் சரி இந்த இடத்துல வாங்கி சாப்பிட்டு தான் போவேன். பார்சலில் வாங்கின சாப்பாடு 150 rupees தான். 2 பேர் ஃபுல்லாக சாப்பிடலாம். சாப்பாடு வேற லெவலில் இருக்கும் இந்த சாப்பாடு. யாருன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா மறக்காம வாங்கி சாப்பிட்டு போங்க. ரொம்ப டேஸ்டியாக ஆந்திரா ஸ்டைலில் காரம் சாரமாக செம்மையாக செஞ்சு கொடுப்பாங்க. சாப்பாடு எல்லாமே மிகவும் அருமையான டேஸ்ட்டு. யாருன்னா வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு போங்க. இந்த ஹோட்டலில் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் எத்தாப்லேயே இருக்குது SLV பவன் ஹோட்டலு. பியூர் வெஜ்ஜு தான், நான்வெஜ்ஜில் எதுவும் கிடையாது. சரௌண்டிங்கில் மிகவும் அருமையான ஹோட்டலுங்க. நான் எப்போ வந்தாலும் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு தான் போவேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நான் வாங்கின ஒரு சாப்பாடையே 3 பேர் டிவைட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ரைஸ் வச்சுருக்கிறோம். இவ்வளோ ரைஸ் இருக்குது பாருங்கள். நாங்கள் 2 சாப்பாடு வாங்கிட்டோம் 3 பேருக்கு. ஒன்றே யூஸ் பண்ணோம். சாம்பார் எல்லாமே வேறு லெவலுங்க. காரக்குழம்பு சூப்பராக இருந்துச்சு. ஆந்திரா ஸ்டைலில் காரக்குழம்பு வேறு லெவலில் இருந்துச்சு அது. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கீழ் திருப்பதியிலிருந்து திருமலா கோயிலுக்கு போகிற வழியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். எவ்வளோ பிரம்மாண்டம் பாருங்கள். எத்தனை கோயிலுக்கு போய் வந்தாலும் இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்காது. என்ட்ரி ஆகிட்டுங்க திருமலா கோயிலுக்கு.